நோய்கள், நோய்களின் காரணிகள் மற்றும் அதற்கான தீர்வை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாட்ச் அவுட் ஆன் அமிர்தமாயி சேனல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அமிர்தமாயி சேனல். நான் டாக்டர் சுசிதா அனிஷ். இன்றைக்கி தும்மல்னால் பல பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த தும்மல் அப்படி எதனால் வருது? இது ஏதாவது வியாதியா இல்லை அறிகுறியா? அதை பற்றின விவரங்களை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தும்மல்னால் நாம் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கண் எரிச்சல், கண் அரிப்பு, கண்ணில் நீர் வடிகிறது, கண் உறுத்தல், மூக்கு அரிப்பு, இரிட்டேஷன், தலைபாரம், தலைவலி, காது அரிப்பு, தொண்டை அரிப்பு, காதுக்குள்ளே பட்ஸ் போடணுங்கிற ஒரு ஃபீலிங், பசியின்மை, வாய் டேஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். இந்த ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் காரணமாக இருக்கிற தும்மல்னால் என்ன, தும்மல் எதனால் வருதுங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். நாம் சுவாசிக்கிற மூக்கில் சின்ன சின்ன ரோமங்கள் இருக்குது. இதோட வேலையே நாம் சுவாசிக்கிற காற்றை ஃபில்டர் பண்ணி நுரையீரலுக்கு அனுப்புறது தான் இதோட வேலை. அதோட நம்ம மூக்கில் ரொம்ப சாஃப்டான ஒரு ஜவ்வு படலம் இருக்குது. இது நிறமற்ற திரவத்தை சுரக்குது. இதோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தும்மல் கூடவே மூக்கில் நீர் வெடிகிறது. இது என்னென்னா, நம்ம மூக்கில் போயிருக்க அந்த டஸ்ட் பார்ட்டிகிள்ஸாக இருக்கட்டும், ஃபாரின் பாடிஸாக இருக்கட்டும், அதை இந்த நீர் மூலமாக வெளியேற்றுறது தான் இதோட வேலையே. ஸோ ஏதாவது ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இல்லை ஃபாரின் பாடிஸ் நம்ம மூக்கு துவாரங்களுக்குள்ளே செல்லும்போது ட்ரைஜெமினல் நர்வ் ட்ரிகர் ஆகி பிரெயினுக்கு சிக்னல் கொடுக்கும். ஸோ அப்போ தான் நம்ம தொண்டை, நுரையீரல், வயிறு தசைகள் எல்லாம் சேர்ந்து சுவாசிக்கிற காற்று அழுத்தமாக அதாவது ரொம்ப ஃபோர்ஸாக வெளியே தள்ளுது. இதை தான் நம்ம தும்மல்ங்கிறது. இதனால் நம்ம சுவாசிக்கும் போது உள்ளிழுக்கப்பட்ட அந்த ஃபாரின் பாடிஸ், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வெளியேறுது. என்னென்ன ரீசன்ஸ்னாலலாம் நமக்கு தும்மல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, புகை, தூசி, ஒட்டடை, பெர்ஃப்யூம் ஸ்மெல், தாளிக்கிற ஸ்மெல், மிளகாய், பெப்பர் ஸ்மெல், பூக்களோட ஸ்மெல், சாம்பிராணி புகை வாசனை, பனி, மழையில் நனைகிறது, ஐஸ் வாட்டர், ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, டேண்ட்ரஃப், ஐப்ரோஸ் ப்ளக் பண்ணுறது, கோல்டு வெதரில் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கான்ஸ்டிபேஷன், இந்த மாதிரி ரீசன்ஸ்னாலலாம் நமக்கு தும்மல் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால நமக்கு தும்மல் வந்துச்சுன்னா பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இது நம்ம சுவாச குழாயை சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு வேலைன்னே வச்சுக்கலாம். ஸோ தும்மல் நம்ம உடம்புக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடியதல்ல. எப்போ கெடுதல் விளைவிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு அடிக்கடி தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது அடுக்கு தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நெஞ்சு சடினால இருக்கும், அலர்ஜி, இன்ஃப்ளூயன்ஸா, மூக்கில் சதை வளர்ச்சி, இந்த மாதிரி ரீசன்ஸ்னால கூட நமக்கு தும்மல் ஏற்படும். ஸோ அப்போ கண்டிப்பாக டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி அதுக்கு என்ன தீர்வுங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். இதில் அலர்ஜிக் ரைனைட்டிஸ், அதாவது ஒவ்வாமைனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தது முதலே தும்மிட்டே இருப்பாங்க. இது உடம்புல சகிப்புத்தன்மை குறையும் போது இந்த தொந்தரவு அடிக்கடி ஏற்படுறது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸ்னோஃபில்ஸுங்கிற வெள்ளை நிற அணுக்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நார்மலாக 4 to 5% வரைக்கும் இருக்க வேண்டியது அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலர்ஜிக் ரைனைட்டிஸ், சைனசைட்டிஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது தான் அது ஃபாரின் பாடிஸை வெளியே தள்ளுறதுக்காக போராடும் போது ரத்தத்தில் ஈஸ்னோஃபில் கவுண்ட் அதிகமாகுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 2-3 தும்மல் வந்த உடனேயே டேப்லெட் எடுத்து அதை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது ரொம்பவே தப்பு. நம்ம உடம்பே அதை எதிர்கொள்ளும் செயலை இயற்கையாகவே செய்யும்போது அதுக்கு தடையாக நம்ம டேப்லெட்ஸ் எடுத்து நம்ம உடம்போட செயல்பாடை பாதிக்க வைக்கிறது ரொம்பவே தப்பு. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் மட்டும் யாருமே பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருந்தபடியே இயற்கையாகவே அதை குறைக்கிறதுக்கான என்ன வழிங்கிறத நாம் இப்போ பார்த்துக்கலாம். வீட்டில் இருந்தபடியே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் மெடிசன் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது ஒரு பவுடர் ஃபார்மில் இருக்கக்கூடியது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாளிசப்பத்திரி, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், லவங்கப்பட்டை, அதோடு சேர்த்து கற்கண்டு. இது எல்லாத்தையுமே நீங்கள் சம அளவு எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சூரணத்தில் 10 கிராம் அளவு எடுத்து தேனில் கலந்து பெரியவங்க எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்து தேனில் கலந்து கொடுத்துக்கலாம். எப்போல்லாம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காலையிலையும் சாயந்தரமும் சாப்பாட்டுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். இந்த சூரணத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போதே உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் ரெடியூஸ் ஆகிறது தெரியும். இது அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கும் சரி, சைனசைட்டிஸ்க்கும் இது ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். ஸோ இதை தவிர நம்ம தும்மல் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட்ஸ் ரொம்ப அதிகமாக எடுக்கிறது, கோல்டு வாட்டர், ஐஸ்கிரீம்ஸ், கோல்டு வெதரில் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகுறது, டஸ்ட் ஸ்மோக்கில் எக்ஸ்போஸ் ஆகுது. டஸ்ட்டு ஸ்மோக்கில் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகும்போது கண்டிப்பாக ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் மாஸ்க் போடுறதுனால நம்ம மற்றவங்க கிட்டேருந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுலேருந்தும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்குள்ள டாபிக் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு டிப்ஸோடு பார்க்கலாம். தேங்க்யூ.